அட்டகாசமான மாப்பிள்ளைக்கான தேர்வுல அடுத்த ரவுண்டு முக்கியமான ரவுண்டு. இம்ப்ரெஸ் பண்ணு, உனக்கு தாண்டா பொண்ணு. ஃபர்ஸ்ட் ஆல் வந்து நாய் சேகர். இவரையா கூப்பிடுறேன்? இவர் வந்து என்ன பண்ண போறாரு? இப்படி வருவாரு, இப்படி நிப்பாரு, எதிரா குரு குருன்னு பாக்குற அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் எதுடா உன்னை லைக் பண்ண வச்சது முத்தி பண்ற பையலான்னு. இதெல்லாம் என்ன சார்? அப்ப இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷார்ப்பா இம்ப்ரெஸ் பண்ணுவாப்ல. பெரியவருக்குள்ள நீங்க தான் பண்ண. அதானே ஊசிதம். ஊசிதம் என்ன இம்ப்ரெஸ் பண்ணு, உனக்கு தானா பொண்ணு. எதுவா இருந்தாலும் அப்படி நின்னு என்ன அப்படி குரு குரு குருன்னு பாக்க. ஆமா, என்கிட்ட எதிராச்சனோ ரொம்ப எவியா லைக் பண்ணுச்சு. அப்பா பூச்சாண்டி போய்வன். இவனை எனக்கு பிடிக்கல. அப்ப பிடிச்சது இப்ப பிடிக்கல. எப்ப பிடிச்சது? உனக்கு 2 வயசா இருக்கும்போது மாமன் சும்மா கமலஹாசன் மாதிரி செவேல்னு இருப்பேன். கமலஹாசன் மாதிரி செக்கச்சவே இல்ல. அப்ப நீ சின்ன குழந்தைம்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. 3 வயசா இருக்கும்போது நீ ஸ்கூலுக்கே போக மாட்டேன். ஏன் இந்த பிள்ளை ஸ்கூலுக்கே வர மாட்டேதுன்னு கேட்டேன். அந்த பிள்ளைக்கு சரியாவே பேச வர மாட்டேதுன்னு சொன்னாங்க. தேனை நாட்டில் தடவுனா பேச்சு வரும்னாங்க. அந்த தேனுக்காக ஏறாத மலை இல்ல, இறங்காத மரம் இல்ல. இருந்தாலும் பரவாயில்ல, கடி வாங்கி மிதி வாங்கி அந்த தேனை கொண்டு வந்து உன் நாட்டில் தடவுனா அதை காரி துப்பிட்டு நல்லாவே இல்லை, எனக்கு கொம்பு தடு தான் வேணும்னு டார்ச்சர் பண்ணுவேன். பரவாயில்ல சொல்லி பக்கத்துல இருந்த டீச்சர் கிட்ட பெரிய கொம்பை வாங்கிட்டு வந்து அதுல அந்த தேனை தடி வச்சு அதையும் நக்கி பார்த்துட்டு பூன்னு துப்பிட்டு ஓடிடுவேன். இது யார் வேணா மறக்கலாம் பவித்ரா, ஆனா நீ இந்தாடி என்ன தூங்குற? பாரியா செட்டே தூங்குதியா? என்னடா ஒரு கதையை ஃபீல் பண்ணி